Morning, beautiful rice field in the resort. The resortக்கு பக்கத்துல அப்படியே பாத்தீங்கன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராமிஸ் vlog. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாலியோட 2வது நாள் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான மார்னிங் வியூ. அந்த ரிசார்ட் சுற்றியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரைஸ் ஃபீல்டு தான். பார்க்குறதுக்கே ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீப்பந்தம் நைட்டு வந்து லைட்டிங் கூட இல்லை இந்த மாதிரி இது ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் அந்த தீப்பந்தம் தான் வச்சு வந்து அந்த பாத்வேவை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் போயிட்டுருக்கிறது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு டைம் லிமிட் தான், 7 to 9 வந்து பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அது காம்ப்ளிமெண்ட்ரியாக வராது, நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தான் அந்த ரைஸ் ஃபீல்டு சுற்றியே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெசார்ட் இருக்குது. இங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் 3 ஸ்விம்மிங் பூல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு அங்கே போகிறதுக்கு தான் டைம் இல்லை. ஏன்னா வெளியே போயிட்டு வந்து திரும்ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வெளியே போகிறது அந்த மாதிரி தான் போகிறதுனால ஸ்விம்மிங் பூல் பக்கமே போகலை. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 வகையான ஜூஸ், ஹாட் காஃபி, கோல்ட் காஃபி, அப்புறம் ஹாட் சாக்லேட், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன் கொஞ்சம் கம்மி தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து குட்டா போனோம். அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு ரொம்ப வெரைட்டியாக இருந்தது. நிறைய வெரைட்டிஸில் பிரேக்ஃபாஸ்ட் அவைலபிளாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளித்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வெளியே போகிறோம். இன்றைக்கான பிளான் பார்த்திங்கன்னா மங்கி ஃபாரஸ்ட் அண்டு டைம் இருந்தால் நம்ம வந்து சரஸ்வதி டெம்பிள், இது ரெண்டையும் கவர் பண்ணி சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். child 3 years old or 9 years old. ஸோ அங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு வச்சுருந்தாங்க. 10,000 Balinese மணி வந்து போட்டுருந்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்து ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுவோம். Then apa kita nak dia? Food में fish pizza और celebratory. Ramy. ஸோ நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் நான் நடந்து போனால் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வருது. அங்கே வந்து டிக்கெட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வர்றாங்க. நம்ம உள்ளே போகும்போதே நிறைய வந்து ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஸ்நாக்ஸோ வாட்டர் பாட்டிலோ எதுவுமே கையில் வச்சுக்கக்கூடாது. அப்புறம் வந்து மங்கீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கண்ணுக்கு கண் வந்து பார்க்கக்கூடாது. ஐ டு ஐ கான்டாக்ட் வந்து இதை வச்சுக்க வேண்டாம், ஏன்னா அதை வச்சா ரொம்ப வந்து அக்ரெசிவாக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பேபி மங்கீஸ்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஆனால் அது பக்கத்தில் போயிட்டிங்கன்னா அந்த மங்கீஸ் வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவாக ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் சொல்லிட்டு தான் உள்ளே வந்து அனுப்புகிறாங்க. பெரிய ஒரு போர்டே வச்சுருக்காங்க அந்த ரூல்ஸுக்கு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேவ் மாதிரியான ஒரு செட்டப், அதில் வந்து உள்ளே அவங்க நிறைய ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து பெயிண்டிங்ஸு, நிறைய வந்து ஸ்கல்ப்சர்லாம் நிறையா இருக்குது. அதுவும் சூப்பராக இருந்தது. இதுதான் அந்த கேவுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தால் நமக்கு வந்து பெரிய ரிவர் மாதிரியும் இருக்குது. நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு நமக்கு ஏறுற மாதிரி நிறைய வந்து இது பாத்தெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது மங்கி ஃபாரஸ்ட். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மங்கி வந்து நம்ம சும்மாவே பார்க்கலாம், ஆனால் இந்த இதுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம வந்து பே பண்ணிட்டு போயிட்டு மங்கியை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. டஸ்டினி நோடு குசுது. ஸோ இதுதான் சொன்னேன், அந்த ரிவர் நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கிளைமேட்டும் சரி, உங்களுக்கு வந்து சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய இடம் இருந்தது.
Russia. Okay, no, no, no. Wait, I'll try to get the picture. பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மங்கி கூட உட்காந்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த மங்கி ஆனால் நமக்கு அந்த பயம் இல்லாமல் இருக்கணும். நம்ம ஏதாவது பயம் காட்டினோன்னா அப்புறம் அந்த மங்கி வந்து நம்மளை ஏதாவது பண்ணி விட்டுரும். அந்த ஃபுட்டு வந்து எது கொடுக்குறாங்க, நம்ம ஃபிஷ்ஷுக்குன்னு ஒரு ஃபுட்டு வாங்குவோம்ல, அதை தான் கொடுத்து அந்த மங்கீஸை வந்து உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ நிறைய பெரிய ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருந்தது நல்லா. ஆனால் வந்து ஏதாவது ஷோ எதுவும் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மாதிரி ஷோ எதுவும் நடத்துன மாதிரி இல்லை. நாங்கள் போன சமயம் ஷோலாம் எதுவும் நடத்தலை. நாங்கள் அங்கேயே ஒரு கஃபே இருந்தது, அங்கே ஒரு காஃபி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே வந்து நீங்கள் மங்கி கூட உட்காந்து செல்ஃபி எடுக்கிறது அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுலாம் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை வந்து ப்ரிஃபர் பண்ணலை. ஸோ அதனால் சும்மா வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ்க்கு எல்லா அனிமல்ஸுக்குமே ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. டாகு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு, இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ்க்கு வந்து ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், இது வந்து மங்கி ஃபாரஸ்ட்டுக்கு முடிஞ்சிச்சு. ஒரு மேக்ஸிமம் ஒரு 1.5 hour வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் உள்ளே போயிட்டு சுற்றிட்டு வர்றதுக்கு. நெக்ஸ்ட்டு ஓகே டைம் இருந்ததுனால நாங்கள் வந்து சரஸ்வதி டெம்பிள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி டெம்பிளுக்கு வந்தோம். ஸோ மோஸ்ட்லி எல்லா டெம்பிளும் பார்த்தீங்கன்னா க்ளோஸில் தான் இருக்குது. உள்ளே நம்மளை அலோவ் பண்ணுறதில்ல. சும்மா நம்ம வெளியே நின்றுட்டு நம்ம வந்து வேணால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பெரும்பாலும் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சரஸ்வதி டெம்பிள். ஆனால் இவங்க ஆர்கிடெக்சர் எங்கள் இடத்துலையும் இந்த ஃபேஸ் தான் இருக்குது. பொப்பி ஃப்ளவர் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி ஃபேஸ் தான் வச்சுருக்காங்க. வேறு எந்த ஃபேஸும் இல்லை. நான் இங்கே நிற்கிறேனே, ஃபோட்டோ எடுங்க. ஃபஸ்ட்டு அவள் நிறுத்துண்டா. சரஸ்வதி டெம்பிளில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தோம். இது வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருந்தது இந்த ரெஸ்டாரண்ட். ஆம்பியன்ஸும் சூப்பராக இருந்தது, ஃபுட்டு அதை விட சூப்பராக இருந்தது. நான் வந்து சிக்கன் சாட்டே வித் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து கொஞ்சம் 2 ஸ்டிக் வந்து சிக்கன் சாட்டே, ப்ரான் கிராக்கர்ஸ் இதெல்லாம் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது டேஸ்ட்டு. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வாங்கியிருந்தா, அதுவுமே அவள் ஃபினிஷ் பண்ணிட்டா. ஸோ வந்து டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டு நல்ல ஒரு தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock எழுந்திரிச்சு கிளம்பினோம். ஏன்னா இங்கே வந்து ஹோட்டல்லேருந்து எங்களுக்கு ஷட்டில் மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உபுட் சென்டர் வந்து போகிறதுக்கு வந்து ஷட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 6 and 6 o'clock 5 o'clock இந்த மாதிரி டைமிங்கில் இருக்கும். ஸோ ஓகே, அந்த ஷட்டில் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து உபுட் சென்டருக்கு போனோம். ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உபுட் சென்டருக்கு போனோம். என்ன அருமையான காட்சி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த உபுட் சென்டர். அங்கே தெரிகிறது பார்த்தீங்கன்னா உபுட்டில் இருக்கிற பேலஸ். அங்கேயும் உங்களுக்கு ஷோஸ்லாம் இருக்குது. ஆனால் அந்த கிட்ஸு வந்து அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது டவுட்டு தான். ஏன்னா அங்கே வந்து இந்த பாலினீஸோட டான்ஸ் வச்சு ஷோ வந்து நடத்துகிறாங்க. அது வந்து கிட்ஸுக்கு அவ்வளோவா என்ஜாய்ஃபுல்லாக இருக்காது. அந்த கெச்சாக் டான்ஸே பார்த்தீங்கன்னா பாதி கொஞ்ச நேரம் வந்து நல்லா என்கேஜிங்காக இருந்தாங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் வந்து
ரொம்ப டல்லாக அடிச்சிட்டாங்க, போர் அடிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அந்த கெச்சாக் டான்ஸ் வந்து ஓகே. மற்றது இந்த மாதிரி பாலினி ஸ்டைலில் இருக்கிற டான்ஸ் எல்லாம் வந்து கிட்ஸுக்கு வந்து அவ்வளோவா பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்கள வந்து அந்த 1 hour ஷோவில் வந்து நம்ம வந்து உட்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஷோஸ் வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணலை. அது வந்து பேலஸ்க்குள்ளே நடக்கிற போது நீங்கள் பேலஸையும் சுற்றி பார்க்கலாம், அந்த ஷோவையும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த உபுட் சென்டர். இங்கே வந்து நிறைய 2 ஃப்ளோர், கிட்டத்தட்ட 2-3 ஃப்ளோர் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஷாப்பிங்க்கு மட்டுமே வச்சுருக்காங்க. ஆனால் எல்லா பொருளுமே வந்து காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஏன்னா குட்டாவில் வந்து ஓரளவு ரேட் வந்து கம்மியாக இருந்தது. பாலி உபுட்டில் வந்து கொஞ்சம் வந்து காஸ்ட்லியான ரேஞ்ச் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நிறைய வந்து இந்த கைவினை பொருட்கள் சொல்லுவாங்களே, ஸோ அந்த பாலினீஸோட அவங்களோடைய கைவினை பொருட்கள், இந்த ஹேண்ட்பேக்கு, அங்கே பாலி ஸ்பெஷல் ஹேண்ட்பேக், அப்புறம் ட்ரீம் கேச்சர்லேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும். நிறைய வந்து ஜுவல்லரி எல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஸ்டைல் தான். அதெல்லாம் வந்து நம்ம காலில் மாட்டுறது, கையில் மாட்டுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பிரேஸ்லெட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோகோனட் ஷெல் வச்சு நிறைய வந்து பொருள் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீம் கேச்சர். இது வந்து நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். ஸோ பார்கெயின் பண்ணி வாங்குறவங்க இருக்காங்க. நமக்கு வந்து அந்த பார்கெயின் பண்ணி வாங்குறதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் மோஸ்ட்லி எதுவுமே வாங்கலை. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டாச்சுஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கல்ப்சர் சிலைகள் வந்து நிறைய இந்த நம்ம ஊர் விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, பிரம்மன் எல்லாரோட ஸ்டாச்சுவும் வந்து அந்த ஸ்பைடர், ஆக்டோபஸ், ஓட்டு ஸோ நாங்கள் அப்படியே சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோம். பெருசாக எதுவும் வந்து வாங்கலை. இங்கே வந்து அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இது வந்து எங்கள் ரெசார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு. சூப்பராக இருந்தது ஃபுட்டு. இது ஃபுல்லாக ட்ரெடிஷ்னல் பாலினீஸ் ஸ்டைல் வந்து ஃபுட்டு. இங்கே முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னென்ன மாதிரியான ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பெரிய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்பிக்யூவும் இங்கே கிடச்சிது. ஸோ நாங்கள் வந்து பார்பிக்யூ ஃபிஷ்ஷு வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் இங்கே இருக்கிற டேஸ்ட் எல்லாமே கொஞ்சம் வந்து ஸ்வீட் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். நல்ல ஸ்பைஸியாகவும் இருக்குது, அதே சமயம் உங்களுக்கு ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டும் வருது. நான் வந்து இந்த மாதிரி வெஜிடேரியன் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது கம்ப்ளீட்லி வெஜிடேரியன். இதுக்கு எல்லாமே வந்து வெஜிடேரியன். சூப்பராக இருந்தது ஃபுட்டு. அந்த ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. ஏன் போனால் மறுபடியும் நூடுல்ஸ் தான். நூடுல்ஸ் விட்டு இதுவும் ட்ரெடிஷ்னல் பாலினீஸ் ஃபுட்டு சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ நாங்கள் வந்து ரெசார்ட்டுக்கு போயிட்டோம். இந்த நைட் வியூ வந்து பார்த்ததில்ல, ரொம்ப லைட்டிங்லாம் போடலை, கம்மியான லைட்டிங்ஸ் தான் பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங். இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே உபுட்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து 3 நாள் ஆச்சு. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து குட்டாவுக்கு வந்து நாங்கள் 12 மணிக்கு வந்து செக்இன் பண்ணோம். ஸோ காலையிலே வந்து ஃபுல்லாக அறக்க நம்ம சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் அடுத்து எங்கே போனோம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.